ஏசி இன்ஃபோடெக் தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா கெவின் 850. இதில் என்ன ப்ராப்ளம்னா ஓவர்லோடு காமிச்சிட்டு உங்களுக்கு பஸ்ஸர் வந்து கன்டினியூஸாக ரன் ஆகிட்டு இருக்குது. அதுதான் ப்ராப்ளம். இது எப்படி ஃபால்ட் ரெக்டிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கெவின் 850 ஓவர்லோடு ப்ராப்ளம். இதில் என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, கஸ்டமர் வந்து யூபிஎஸ் லைனில் வந்து மிஷின், அதாவது ட்ரில்லிங் மிஷின், கட்டிங் மிஷின் வந்து போட்டு ரன் பண்ணிட்டாங்க கன்டினியூஸாக. அதனால் லோடு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு பார்க்கல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாஸ்பெட் வந்து உங்களுக்கு வெடிச்சிருச்சு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு டிரைவர் கார்டு கொடுத்துருப்பாங்க. இந்த டிரைவர் கார்டுமே வந்து உங்களுக்கு ப்ராப்ளம். டிரைவர் கார்டில் பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ரெசன்ஸ் வந்து பர்ன் ஆகிடுச்சு. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஐசியுமே வந்து டோட்டலாக வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகிருக்கும். கம்பல்சரி வந்து மாஸ்பெட் வெடிச்சிருந்ததுன்னா, இந்த மாதிரி டைப் போர்டில் வந்து மாஸ்பெட் வெடிச்சிருந்ததுன்னா டிரைவர் போர்டுமே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கும். இந்த 12 வோல்ட் டிரைவர் போர்டு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஷாப்லேயும் வந்து கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே இருக்குது. இது வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். 350 ருபீஸ் வரும். இது வேணால் வாங்கிக்கலாம். இப்போ இந்த இடத்துக்கு வந்து இந்த டிரைவர் கார்டு வந்து புதுசு போட்டுட்டு 90NF03 மாஸ்பெட் போட்டிருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 2 மாஸ்பெட்டு பர்ன் ஆகிடுச்சு. இதுலேயும் வந்து 2 மாஸ்பெட் வந்து பர்ன் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு டிரைவர் கார்டும் இதில் போட்டுட்டு நம்ம எஸ்எஸ்எல் எப்பவும் போல் செக் பண்ணுற மாதிரி நம்ம, அதாவது பேட்டரி ப்ளஸ் வோல்ட்டு கொடுத்துட்டு நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் லீடை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கும் வந்து நம்ம பயாசிங் வோல்டேஜ், அதாவது டிரைவிங் வோல்டேஜ் வந்து நம்ம செக் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைன் இன்வெர்ட்டரை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடிய இன்புட் வோல்டேஜில் பாதி வந்து நம்ம இதில் வரணும். அப்படி தான் அதான் கான்செப்ட்டு. அதனால் வந்து இதுக்கும் வச்சு பார்க்கல கொடுக்குற 12 வோல்ட்டு கொடுத்திங்கன்னா 6 வோல்ட்டு வரணும், 6.5 அந்த சம்திங் வரணும். அது மாதிரி இதுக்கும் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இது இப்படி வந்துச்சு அப்படின்னா ஒர்க்கிங் வந்து கரெக்டாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே வந்து நீங்கள் இதுக்கு வச்சு செக் பண்ணையில் வந்து ஒரு சைடு வந்து உங்களுக்கு வோல்டேஜ் அதிகமாகவும் இன்னொரு சைடு வந்து வோல்டேஜ் கம்மியாகவும் இருந்தாலும் டிரைவிங் செக்ஷனில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இதோட ட்ராக் எல்லாமே ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் நம்ம ஆன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆன் பண்ணிங்கன்னா மாஸ்பெட் வந்து மறுபடியும் எகைன் வந்து பர்ன் ஆயிரும். ஃபஸ்ட்டு வந்து இதோடைய மாஸ்பெட்டு டிரைவர் கார்டெல்லாம் போட்டுட்டு இது எப்படி டிரைவிங் வோல்டேஜ் வந்து நம்ம வச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த இன்வெர்ட்டரில் மாஸ்பெட்டும் டிரைவர் கார்டும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். இந்த டிரைவர் கார்டு 12 வோல்ட் டிரைவர் கார்டு, இந்த மாஸ்பெட்டும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுலேயும் வந்து நம்ம இதை கனெக்ட் பண்ணாமல் இதில் வச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு 6 வோல்ட் வரும். நான் இதை கனெக்ட் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு இது மெஷர்மெண்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்டிமீட்டர் வந்து டிசியில் வச்சுட்டேன். இப்போ வந்து இதுக்கு வச்சு பார்க்கையில் வந்து உங்களுக்கு 6 வோல்ட் வந்து நம்மளுக்கு ட்ரைவ் ஆகும். ஆன் பண்ணுறேன். இன்வெர்ட்டர் ஆன் ஆகிடுச்சு. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5.9 வோல்ட் வருது. இது வரைக்கும் டிரைவிங் வோல்டேஜெல்லாம் நம்ம பார்த்தோம். டிரைவிங் வோல்டேஜெல்லாம் பார்த்து எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபார்மர் லைட்டெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு யூபிஎஸ் வந்து பேட்டரியில் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணாமல் வந்து நம்ம மெயின்ஸ் வந்து நம்ம ஆன் பண்ணக்கூடாது. இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டோம். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணி பார்க்கல அவுட்புட் வருதுன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அவுட்புட் வந்து உங்களுக்கு 230 வோல்ட் வருது. இப்போ வந்து மெயின்ஸ் ஆன் ஆகும்போது நம்ம பேட்டரி வோல்டேஜ் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். யூபிஎஸ் ஆன் மோடில் வந்து பேட்டரி வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 12 வோல்ட் இருக்குது. அது வந்து சேம் டைம் வந்து நம்ம சார்ஜிங் வந்து ஆகுதான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். வந்து நம்ம மெயின்ஸ் வந்து நம்ம ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 செகண்ட் கழிச்சதுக்கப்புறம் மெயின்ஸ் வந்து ஆன் ஆயிரும். சார்ஜிங் வோல்ட் வந்து வருதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சார்ஜிங் வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 14.2 வோல்ட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 14.5 போகும்போது பார்த்திங்கன்னா இந்த சார்ஜிங் லைட்டு பிளிங்கிங் ஆகிறது வந்து நின்றும். இதுதான் வந்து பேட்டரி வோல்டேஜ் கட் ஆஃபு. அதேமாதிரி இந்த பேட்டரியோட வோல்டேஜ் வந்து கட் ஆஃப் ஆகாமல் இந்த சார்ஜிங் லைட் வந்து கன்டினியூஸாக பிளிங்க் ஆகிட்டே இருந்தனாலும் உங்களுக்கு பேட்டரி ப்ராப்ளம் இருக்கும். பேட்டரி வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லைட்டு வந்து ஒரு ஃபுல்லாக சார்ஜ் ஆனதுக்கப்புறம் லைட்டு வந்து ஆஃப் ஆகிடணும். ஆஃப் ஆகாமல் பிளிங்க் ஆகிட்டே இருந்தனால மறுபடியும் வந்து டிரைவர் கார்டு கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 14.2 வோல்ட் இருக்குது. இப்போ வந்து வோல்டேஜுக்கு வந்து கட் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் 14.5 போயிட்டு கட் ஆஃப் ஆனதுனால 13 வோல்ட்டில் அப்படியே வந்து ஸ்டாண்ட் பைலே இருக்குது. 12க்கு கீழே போகையில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சார்ஜிங் லைட் வந்து ஆன் ஆயிரும். இப்போ இந்த யூபிஎஸ் வந்து கெவின் இன்வெர்ட்டர் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அடிக்கடி அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.